So hi hello welcome guys. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற டாபிக் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா 2 valve இன்ஜின்னா என்ன 4 valve இன்ஜின்னா என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் அப்புறம் இது ரெண்டுல எது பெர்ஃபார்மன்ஸ்ல நல்ல பவர் தரும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தரும் அதே போல இது ரெண்டுல எது பெஸ்ட் அப்படிங்கறதும் பார்க்க போறோம். சரி வாங்க फ्रेंड्स நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க फ्रेंड्स அப்பதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க 2 valve இன்ஜின் எப்படி வர்க் ஆகுது அப்படினு பார்க்கலாம். இந்த 2 valve இன்ஜின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க ரெண்டு வால்வ் இருக்கும். அங்க ரெண்டு வால்வ்னா ஒன்னு இன்டேக் வால்வ் இன்னொன்னு எக்ஸாஸ்ட் வால்வ். இந்த இன்டேக் வால்வ் தான் நமக்கு ஏர் ஃபில் மிக்சரை உள்ள கொண்டு வரும். அடுத்து எக்ஸாஸ்ட் வால்வ் தான் வந்து நமக்கு அந்த எரிஞ்ச எக்ஸாஸ்ட் கேஸ் எல்லாமே வெளியில தள்ளும். சோ இந்த ரெண்டு வால்வ் தான் ஏர் ஃபில் மிக்சரை உள்ள தள்ளுறதுக்கும் இந்த எக்ஸாஸ்ட் கேஸை வெளியில தள்ளுறதுக்கும் யூஸ் ஆகுது. இந்த வால்வ் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படினு பாத்தீங்கன்னா கேம் ஷாஃப்ட்டை வச்சு ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ கேம் மெக்கானிசமால தான் இந்த வால்வ் மெக்கானிசம் ஆப்ரேட் ஆகுது. இதை வந்து நீங்கள் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற வீடியோ நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். சரி வாங்க இப்போ நம்ம 2 valve இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது 4 valve இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் இதே தான். இதில் 2 வால்வ் கொடுத்துருந்தாங்களா அதில் 4 வால்வ் கொடுத்துருக்காங்க. அதாவது 2 இன்டேக் வால்வ் 2 எக்ஸாஸ்ட் வால்வ். ஏன் இப்படி 2 வால்வ் கொடுக்குறாங்க 2 வால்வ் சேர்த்து கொடுத்துருக்காங்க இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு சின்ன ஓஸ் பைப் போட்டு ஒரு பக்கெட்டை நப்புறோம். அது எவ்வளோ டைமில் நப்புது அதே போல் 2 ஓஸை போட்டு நம்ம அதே பக்கெட்டை நம்புகிறோம். ஸோ இதை விட இது டபுள் மடங்கு ஸ்பீடாக நம்பிடும். ஸோ இதுதான் இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். அதாவது ஒரு வால்வில் அதாவது இவ்வளோ டயால நம்ம ஏர் ஃபியூல் மிக்சரை உள்ளே தள்ளும் போது என்ன பவர் கிடைக்குமோ அதை விட நம்ம 2 வால்வாக கொடுத்துட்டோம் அப்படின்னா 2 டயால அதாவது அதை விட பெரிய சைஸில் நம்மளுக்கு ஏர் ஃபியூல் மிக்சர் போகுது. அதாவது முன்ன இருந்ததை விட அதிகமான ஏர் ஃபியூல் மிக்சர் போகிறனால அங்கே இன்ஜினுக்கு ஒரு நல்ல பவர் கிடைக்கும். அங்கே நல்ல பவர் கிடைக்கிறனால இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெஹிக்கிளில் பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ண தான் இந்த 4 valve இன்ஜின் கொண்டு வந்தாங்க. அதே போல் எக்ஸாஸ்ட் வால்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எரிஞ்ச கேஸை சீக்கிரமாக சடனாக வெளியில் தள்ளிட்டு அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடும். ஸோ இப்படி ப்ராசஸ் டக்குன்னு நடக்கிறதுக்காக தான் இந்த வால்வை இன்க்ரீஸ் பண்ணுது. அதே போல் பர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது இதனால். அது மட்டும் இல்லாமல் இங்கே 2 ஸ்ட்ரோக் வால்வில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்வ் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஏன்னா வால்வ் வந்து கொஞ்சம் டயா பெருசாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே வால்வ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறனால என்ன ஆகுனா ஹையர் ஆர்பிஎம்மில் போகும்போது உங்களுக்கு கேம் ஷாஃப்ட்டுக்கும் வால்வுக்கும் நிறைய டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஹெவியாக இருக்கிறனால அங்கே வந்து என்ன ஆகுனா ரொம்ப ஸ்பீடில் வந்து நிறையா டேமேஜ் ஆகும், நிறையா அடி வாங்கும். அதே வந்து 4 valveல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் லைட்டரான கேம் ஷாஃப்ட் தான் கொடுத்துருப்பாங்க. அதே போல் லைட்டரான வால்வ் மெக்கானிசம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி லைட்டரான வால்வ் மெக்கானிசம் வரும்போது அது ஹையர் ஆர்பிஎம்மில் அதிக ஸ்பீடில் ரன் ஆகும்போதும் உங்களுக்கு அங்கே டேமேஜ் ஆகாது, எதுவும் ஆகாது. அதோட ப்ராசஸை அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எஃபிஷியன்சியும் அதிகமாக கொடுக்கும். ஸோ இதனால் இந்த 4 valve மெக்கானிசம் 2 valve விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை தந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட இதில் வால்வ் மெக்கானிசம் கேம் ஷாஃப்ட்லாம் கொஞ்சம் அதிகமாகறதுனால கொஞ்சம் டிசைனிங் பண்ணுறதும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு. இதை கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு. ஸோ வால்வ் மெக்கானிசமில் இதுதான் ட்ராபேக்கு. மற்றபடி வந்து பவரில் வந்து வால்வ் மெக்கானிசம் தான் 2 valve விட கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கடுத்தது இன்னும் 3 valve இருக்குது, 5 valve இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 valve மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா அங்கே 2 இன்லெட் வால்வ் இருக்கும், ஒரு எக்ஸாஸ்ட் வால்வ் இருக்கும். அதாவது உள்ளே வர பவர் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபியூல் மிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கொடுத்தா நம்மளுக்கு அதிக பவர் கிடைக்கும். எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் நடக்கிறனால உங்களுக்கு எக்ஸாஸ்ட்டை அது சீக்கிரமாக வெளியில் தள்ளிடும். ஸோ அங்கே வந்து நம்ம வால்வை கம்மி பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் வெயிட்டு இன்னும் கொஞ்சம் காஸ்ட் கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 valve மெக்கானிசம் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் இது 4 valve மெக்கானிசம் காட்டி இது அவ்வளோ பவர்ஃபுல் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து 2 valve மெக்கானிசம், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் அதை விட பவர் பார்த்தீங்கன்னா 3 valve மெக்கானிசம், அதை விட பவர் பார்த்தீங்கன்னா 4 valve மெக்கானிசம். ஸோ இதுக்கு அடுத்தது இதை விட பவர்ஃபுல்லாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 valve மெக்கானிசம். ஸோ 4 valve மெக்கானிசமில் 2 இன்டேக்கில் நம்ம ஏர் ஃபியூல் மிக்சர் கொடுக்கும்போதே நல்ல பர்ஃபார்மன்ஸ் தந்துச்சு. இதில் 5 valve மெக்கானிசமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இன்லெட் வால்வ் இருக்குது.
ஸோ 3 இன்லெட் வால்வில் ஏர் ஃபியூல் மிக்சர் உள்ளே வந்துட்டு அதோட பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு மறுபடியும் 2 எக்ஸாஸ்ட் வால்வில் கேஸ் எல்லாம் வெளியில் போகிறப்ப அங்கே பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 வால்வ் மெக்கானிசம் 5 வால்வ் மெக்கானிசம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரேசிங் கார்ஸு ரேசிங் பைக்ஸு இதிலலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கணும், பவர் கண்டினியூஸாக கிடைக்கணும். ஸோ அதுக்காக தான் இங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு 4 வால்வ் 5 வால்வ் மெக்கானிசம் போயிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்பாச்சி 200 4V 2V இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வால்வ் மெக்கானிசம் தான் குறிப்பிடுறது. இதெல்லாம் வந்து 2 வால்வ் மெக்கானிசம் 4 வால்வ் மெக்கானிசம் அதெல்லாம் குறிப்பிடுறது தான் இந்த 3V 2V அப்படிலாம். அப்படியே அதில் குறிப்பிடல அப்படின்னா உங்களோட மேனுவலிங் புக்கில் பாருங்கள். உங்களோட மேனுவலிங் புக்கில் உங்கள் இன்ஜின் என்ன வால்வ் மெக்கானிசம் அப்படிங்கிறத அந்த மேனுவலிங் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. நம்ம இன்ஜின் எவ்வளோ வால்வ் மெக்கானிசம் அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ தான் கைஸ், இதுதான் வால்வ் மெக்கானிசம். நம்ம இந்த வீடியோவில் 2 வால்வ் இன்ஜின் 4 வால்வ் இன்ஜினை பற்றிலாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.